Hey guys, welcome to cafeteria. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா ஒரு ஃபுட் vlog தான் பார்க்க போறோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா வந்து அரௌண்ட் ஒரு 10:30 ஆகுது. இன்னும் ஒரு half an hourல பிரியாணி வந்துரும். ஒரு 11:30 நம்ம போயிட்டு பிரியாணி வாங்கிட்டு வந்து பிரியாணி எப்படி இருக்குன்னு ரிவ்யூ பண்ணலாம். நம்ம இப்போ எங்க போக போறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து திருத்தணியில செகண்ட் கேட் கீழே மசூதி இருக்கும். அந்த மசூதிக்கு வெளியே ஒரு பிரியாணி கடை இருக்கும். சூப்பராக இருக்கும் பிரியாணி அங்கே வெறும் 2 hours தான் டைம். இப்போ 10:30 11:30க்கு பிரியாணி வரும். 11:30க்கு எடுத்துட்டு வந்தாங்கன்னா அரௌண்ட் 1:30 2 o'clock வந்து பிரியாணி அங்கே காலியாகிடும். ஸோ அந்தளவுக்கு ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஜூஸியான பிரியாணி. நான் மற்றதெல்லாம் பிரியாணி சாப்பிட்ருக்கேன். மற்றதெல்லாம் எப்படி இருந்தால் வந்து கொஞ்சம் ட்ரையாக இருக்கும், மசாலா பத்தாது, அப்படிலாம் வந்து அரிசி கொஞ்சம் ஃபால்ட்டாக இருக்கும். பட் இங்கே அந்த பிரச்சனை எதுவுமே இல்லை. ரொம்ப ஜூஸியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஸோ கைஸ், நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா வந்து ஃபஸ்ட்டு வண்டிக்கு பெட்ரோல் போட்டோம். பெட்ரோல் போட்டு அதுக்கப்புறம் அந்த கடைக்கு போட்டு பிரியாணி வாங்கிட்டு வீட்டில் தான் ரிவ்யூ பண்ணுவேன். ஏன்னா அங்கே வந்து சாப்பிட விட மாட்டாங்க. இப்போ மோஸ்ட்டாக எந்த கல்லையுமே சாப்பிட அளவு பண்ணதில்லை, ஒன்லி டேக் அலோவ் மட்டும் தான். ஸோ அங்கே போய்ட்டு வாங்கிட்டு வீட்டில் நம்ம பிரியாணி டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்கு ரிவ்யூ பண்ணலாம். வாங்க போகலாம். ஸோ கைஸ், நம்ம அந்த கடைக்கு வந்தாச்சு. அது பின்னாடி இருக்கு பாருங்க, அதான் அந்த கடை. வாங்க பிரியாணி வாங்க. ஆனால் எவ்வளோண்ணா பிரியாணி? ½ 100 இப்போது ½ பிரியாணி வாங்கலான்னு இருக்கோம். ½ பிரியாணி சிக்கன் பவுடா இருக்காண்ணா? இல்லை, சரி, வெறும் பிரியாணி மட்டும் வாங்கி ஓகே, வெறும் பிரியாணி மட்டும் வாங்கலாம். அந்த சிக்கன் பவுடா இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சரி, ஆனால் ஒரு ½ பிரியாணி கட்டுங்க. சரி, பிரியாணி வாங்கிட்டு வந்தாச்சு. பயங்கரமான அந்த வெயில், வெளியே சரியான வெயில். சித்தனை தான் இருக்குல்ல நம்பர் 1 வெயில். அது அடிக்கடி நீ நியூஸில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, வாங்க பிரியாணி சாப்பிட ஆரம்பிக்கலாம். சரி, பிரியாணி வச்சு நான் ரொம்ப நாள் வெயிட் பண்ண முடியல. வாங்க சாப்பிட போகும். சரி, ஃபஸ்ட்டு வெறும் பிரியாணி மட்டும் எப்படி இருக்குன்னு சொல்லி டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். இந்த பிரியாணி பாருங்கள். ஓ, கம்மியாக இருக்குது. ரொம்ப ஸ்பாஞ்சியாக சூப்பராக இருக்குது. சரி, ரொம்ப அதிகமான கிரேவி இல்லை, ரொம்ப கம்மியாகவும் இல்லை, மீடியமாக சூப்பராக இருக்கும். ஆஸ் யூஷுவலாக அந்த பாய்கிட்ட எப்படி இருக்கணும் அந்த மாதிரி இருக்குது. செம்ம டேஸ்ட். மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே கொஞ்சம் இந்த கத்திரிக்காய் பச்சடியும் இதுக்கிட்ட பச்சடி வேறு லெவலில் இருக்கும். பச்சடி கொஞ்சம் ரைத்தா ரொம்ப சேர்த்து அப்படி ஒரு பிரச்சனை வாய் போனோன்னா பிரியாணிலாம் ஃபுல்லாக நல்லா வாய் ஃபுல்லாக எடுத்து சாப்பிட்டு அப்படியே வாயில் அடைப்பு வச்சு சாப்பிட்டீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. நான் பாட்டு தொடர்ந்து சாப்பிட்டே இருக்கேன்.
டேஸ்ட் அந்த மாதிரி இருக்கு. பீஸ் எப்படி இருக்குது கரெக்டாக பீஸ் பண்ணுங்க. நல்லா வெந்திருக்கும். பீஸையும் லைட்டாக ஆனியனும் வச்சு ஆஹா. இப்போ இந்த மூணுத்தையும் சேர்த்து வச்சு கொஞ்சோண்டு பீஸு முட்டை கரு வச்சு சாப்பிட்டோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த கொஞ்சோண்டு கருவு லைட்டாக கத்திரிக்காய் ஆனியன் எல்லாத்தையும் சேர்த்து அந்த கை ஃபுல்லாக எடுத்து அப்படியே ஒரு பெரிய பைட்டா பண்ணலாம். செம்மையாக இருக்குது. இந்த ஊர்லேயே எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான கடைனா இந்த கடை தான். செம்மையாக இருக்கும் பிரியாணி. பெரிய முட்டை வச்சு சாப்பிடுவோம். ஆஹா செம்ம டேஸ்ட். கத்திரிக்காய் பச்சடி எப்படி செய்யறானே தெரியல. சரியான டேஸ்ட்டாக இருக்கும் அவங்ககிட்ட. நான் எப்பவுமே அவங்க போனேன் அந்த பச்சடி மட்டும் எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு வருவேன். இந்த வாட்டி ஒன்று தான் வாங்கிட்டேன். நெக்ஸ்ட் டைம் போனால் 2 வாங்கிட்டு வருவோம் கண்டிப்பாக. ஸோ கைஸ் பிரியாணி சாப்பிட்டு முடிச்சிட்டேன். நிஜமாகவே சூப்பராக இருந்தது பிரியாணி. நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணுங்க. அண்ட் இது வந்து ஆஃப் பிரியாணி. இது இல்லை குவார்ட்டர் வந்து 60 rupees, ஆஃப் another rupees. ஆஃபில் வந்து நீங்களே பார்த்துக்கோங்க. 2 பீஸ், ஒரு லெக் பீஸு, ஒரு சின்னதாக ஒரு பீஸ், தென் ஒரு எக்கு, அப்புறம் ஒரு லார்ஜ் குவான்டிட்டியாக ப்ரைஸ் எடுத்துக்கிறாங்க. ஸோ கைஸ் ஃபர்தராக இதே மாதிரி ஃபுட் அண்ட் ட்ராவல் vlog போகணுன்னா மறக்காமல் கேஃப்டேரியாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தென் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அண்ட் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் த வீடியோ. See you in next video. Bye bye.